ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு ரெசிபி வீடியோஸ் எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான நேட்டிவ் விலாக் தான். 2.5 மாதம் பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு. அவங்க எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்காங்களோ அதே அளவுக்கு அம்மாங்களுக்கெல்லாம் ஜாலியாக இருக்கும். லஞ்சுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு ஈவினிங் ஹோம் ஒர்க், டியூஷன் ஒரு மாதிரி ரொட்டீனாக போய்கிட்டு இருக்கிறதுல 2 மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருந்துக்கலாம். பசங்க நம்மக்கிட்ட எப்படி இருக்காங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட். ஆத்தா, ஐயா, அம்மாச்சி, அப்பச்சிட்டி எல்லாம் வர்றப்போ அப்படியே டோட்டலாக மாறிடுவாங்க. நம்மளையெல்லாம் ஒரு ஆளாகவே கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் எல்லாத்து வீட்லையும் அப்படிதான் நினைக்கிறேன். சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கடையில் வந்து காசு கொடுத்து வாங்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஊரில் இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம மதிக்கவே இல்லையே, இங்கே இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் கொய்யாக்காய், பப்பாளி, சக்கரவள்ளி கிழங்கு, கடலை. கேரளாவிலலாம் பச்சை கடலை அதிகமாக கிடைக்கவே கிடைக்காது. பச்சைக்கடலை, அதுக்கப்புறம் இளநியெல்லாம் அங்கே 40 ருபீஸ். இங்கே வந்து நம்ம அசால்ட்டாக டெய்லியுமே குடிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இங்கே வந்து நம்ம பெருசாக அதை யோசிக்கிறது இல்லை. அங்கே போய்